ஒரு ட்ரெயின் மொத்தமா மூழ்கி ட்ரெயின்ல உள்ள மொத்த மக்களுமே இறந்து போயிடுறாங்க. ஒரே இரவுல 1000க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து பிணமா மிதக்குறாங்க. அந்த ஊரே வாழ தகுதியற்ற ஊர் அப்படிங்கறது மாதிரி அரசாங்கம் அறிவிக்குது. அந்த நகரம் தாங்க நம்ம எல்லாம் விருப்பப்பட்டு சுற்றுலா போற தனுஷ்கோடி அப்படிங்கிற ஒரு நகரம். இன்னைக்கு அது வெறும் சுற்றுலா தலம் மட்டும்தான். ஆனா 1964 டிசம்பர் 22க்கு முன்னாடி ஒரு அழகான கடற்கரை துறைமுக நகரம் அப்படிங்கிறது மாதிரியான ஊர் தான் தனுஷ்கோடி. தமிழ்நாடு எத்தனையோ புயல் வெள்ளத்தை சந்திச்சாலும் எந்த ஊரு இந்த அளவுக்கு பாதிக்கப்படல. ஒரு ஊரே வாழ தகுதியற்ற ஊர் அப்படிங்கிறது மாதிரி பெயர் பெறல. ஒரே நைட்டு தாங்க ஒட்டுமொத்த ஊருமே காலி. அங்க என்னதான் நடந்துச்சு ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருக்க மக்களே நன்றி.